Ano? Ito, tingin natin. Ito, okay. Before assisting others. In the current scenario, if there is a loss of cabin pressure, customers would Why hindi ka na super agad trabaho net? Sorry. He looked like a terrorist in Megan Patna. Buddy, his name. I am good boy. My name Aditya. Yes. See my bodyguard. Yes. Double hero. Sudhir, hey, very good, Rana. எல்லாத்தையும் எடுத்து அனுப்புங்கண்ணா ஒன்று கூடாது போட்டோ எடுக்க போறாங்க அது அவங்க அப்பாவுக்கு எடுத்து செல்ஃபி பிடிக்கிறாங்க சுந்தர் அண்ணா அது அது எடுத்து எங்க அண்ணனுக்கு எடுத்து அனுப்பி விட்டுருக்கு ஓ ஒருத்தவனுக்கு இருக்கு அதான் அவனை பிடிக்க ஃபர்ஸ்ட் அவனை ஓ வெரி குட் Vijay Verma. Vijay Verma. இன்னும் சொல்லாம இருக்க மாட்டான் Your brother Vijay Verma. அந்த அச்சுதா போட்டோ எடுங்க அண்ணன் பாரு இங்க பாரு அண்ணன் பாரு போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னா உங்க அம்மாவுக்கு எடுத்து அனுப்பி விட்டுருங்க அப்ப ஆயிடும் Your name? Niao. அவனுக்கு பேரே தெரியலண்ணா Khniao. Khniao. Your name Khniao. அவரு Karpa, yo. Ito ko na este.